சுவிட்சர்லாந்தில் அல்பைன் மலைப்பகுதி பனிச்சறுக்கு மையத்தில் புதன்கிழமை காலை பலத்த காற்றின் காரணமாக கேபிள் கார் திடீரென அருந்து பனிச்சரிவில் உருண்டு விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்தார். மத்திய சுவிட்சர்லாந்தில் ஆல்ப்ஸ் மலைகளின் உச்சியில் அமைந்துள்ள எங்கல்பர்க் தித்லிசிஸ் பனிச்சறுக்கு மையத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. விபத்து நடந்த நேரத்தில் கேபிள் காரில் ஒருவர் மட்டும் தனியாக இருந்தார். கடுமையான காயத்தில் அந்த நபர் மரணம் அடைந்ததாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட பகுதிக்கு ஒரு ஹெலிகாப்டர் மீட்புக் குழு அனுப்பப்பட்ட போதிலும் கூடுதல் விவரங்கள் எதனையும் பெற முடியவில்லை. எனினும் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதால் கருத்து தெரிவிப்பதற்கு அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். விபத்து நடந்த நேரத்தில் அப்பகுதியில் மணிக்கு 93 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாக சுவிட்சர்லாந்து வானிலை ஆய்வு அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. பீனங் கடா பேரா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் பீனங் பாலிவுட் பஜார் அண்ட் ஃபூடி மச்சா வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல் அதிரடியாக 1 ஏப்ரல் வரை தேவான் சைலிங் பார்க் பராய் பினாங்கில். இந்த ஆண்டின் பிரம்மாண்ட ஃபெஸ்டிவல் 100க்கும் அதிகமான பூத்களில் பூத்திக் கலெக்ஷன், டிசைனர் சீரிஸ், சாரீஸ், குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ் என உங்கள் உள்ளம் கொள்ளை கொள்ள வைக்கும் ஃபெஸ்டிவல். 100க்கும் அதிகமான வைரல் ஃபுட் சாப்பிட இந்த 5 நாட்கள் போதாது. தேவான் சைலிங் பார்க் பராய் பினாங்கில்.